பாய் நியூ கார் வாங்கினா என்னென்ன அசசரிஸ்லாம் மேண்டேட்டரியா போடணும்? ஒரு நியூ கார் எடுக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் போட வேண்டியது ஃப்ளோர் மேட்ஸ். ஃப்ளோர் மேட் வந்து அது கார்பெட்டில் இருக்கும். அது வந்து உள்ள டஸ்ட்டு மண் அதெல்லாம் வந்து பட்டுச்சுன்னா அது நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வினைலில் நீங்கள் ஃப்ளோரிங் மேட் போடும்போது உங்களுக்கு ஈஸி டு ரிமூவ். நீங்கள் ஒரு கிளாத் வச்சு ரிமூவ் பண்ணிக்கலாம். அது ஃப்ளோர் மேட் ப்ரைஸ் வந்து 1800 7500 வரைக்கும் ரேஞ்சஸ் தான் நம்மள்ட்ட இருக்குது. செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ். சீட் கவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரிஜினலில் வந்து காட்டனில் தான் கொடுப்பாங்க. உங்களோட ஸ்வெட்டை அப்சர்வ் பண்ணும், ஸ்ட்ரெயின்ஸ் ஏதாவது ஆகும் அதில். அதனால வந்து நீங்கள் லெதரில் சீட் கவர் அட்வைட் பண்ணும்போது ஒரு கம்ஃபர்ட் லுக் இருக்கும். சீட் கவரோட ப்ரைஸ் வந்து 5500 நம்மளுக்கு 12500 ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. தேர்டு பார்த்தீங்கன்னா சன்கிளீன்ஸ் வந்து நீங்கள் போடும்போது உங்களுக்கு உள்ள இருக்கிற ஏசி டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் நிற்கும். கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி 50% தான் அலோட். ஃபோர்த் வந்து ஆன்டி கிளர். நைட் டைம் அதிகமாக நீங்கள் ட்ரைவ் பண்ணுறீங்கன்னா ஹை பீம் லோ பீம் பண்ணும்போது உங்களுக்கு கண்ணு கூசும். அந்த கண்ணு கூசுற பிரச்சனை இருக்காது. நீங்கள் டேரெக்டாக அந்த லைட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். சன்ஸ்கிரீன் பார்த்தீங்கன்னா 1500 3500 ரேஞ்சஸ் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்கு. ஃப்ரண்ட் ஆன்டி கிளர் பார்த்தீங்கன்னா 1800 2400 ரேஞ்ச் வரைக்கும் நம்மளுக்கு இருக்கு. ஃபிஃப்த் பார்த்தீங்கன்னா ரியர் பம்பர். டிஃபால்ட்டாக உங்களுக்கு கம்பெனியில் வந்து சென்சார்ஸ் வரும், கேமரா வரும், அதெல்லாம் அடிப்படிச்சுன்னா அதிகமான செலவாகும். அதனால நீங்கள் ரியர் பம்பர் போடுறதுனால உங்களுக்கு பின்னாடி டூ வீலர்ஸ் இந்த சிக்னல் யாராவது நிற்கும் போது வந்து பின்னாடி டச்சப் பண்ணுறது அந்த இதை தவிர்க்கும். ரியர் பம்பர் வந்து நம்ம கிட்ட 2700 3800 வரைக்கும் இருக்கு. சிக்ஸ்த் லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் வந்து ஹாலஜன் தான் கொடுப்பாங்க டிஃபால்ட்டாக கம்பெனியில். ரைட் டைமில் நீங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணுறீங்க, ஹைவேஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெளிச்சம் பத்தாது. எல்இடிஸ் அப்டேட் பண்ணிக்கலாம். அது எல்இடியோட ப்ரைஸ் வந்து 3800 6500 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. ஒரு புது வண்டிக்கு இதுவே போதுமானது. இந்த மாதிரி கார் அக்சசரிஸும் கார் ப்ரைசிங் டீட்டெயில்ஸும் தெரியணும்னா மாஷா ஆட்டோமொபைல்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.